டிராகன் ரிலீஸ் ஆன 11 டேஸோட வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 115 crores டச் பண்ணியிருக்கு. தமிழ்நாடு கிராஸ் 61 crores, ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானா கிராஸ் 16.45 crores, கர்நாடகா 8.55 crores, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 2.6 crores, ஓவர்சீஸ் 26.5 crores. ஸோ டிராகன் ரிலீஸ் ஆன 11 டேஸோட டோட்டல் வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 115.1 crores. நெக்ஸ்ட் பார்த்தாக்க கிங்ஸ்டன் மட்டும்தான் இருக்குது. வீரதீர சூரன் ரிலீஸ் வரைக்கும் பெரிய படங்கள் எதுவும் இல்லை. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல கலெக்ஷனாக டிராகனுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 மூவியோட பூஜை வர மார்ச் 6 பிரசாத் ஸ்டுடியோவில் கிராண்டாக நடக்க போகுது. சுந்தர்சி டைரக்ஷனில் நயன்தாரா இதில் லீடர் நடிக்கிறாங்க. வேல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஹை பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுக்க வேல்ஸ் பிளான் போட்டிருக்காங்க. மலையாள சினிமாவில் பிப்ரவரி மந்த் பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பர் ஹிட்டான படம் தான் ஆஃபீஸர் ஆன் டியூட்டி. இதோட தமிழ் டப்புடு வெர்ஷன் வர மார்ச் 14 ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்காங்க. இப்போ தமிழ் டப்புடு ட்ரெய்லரும் வந்திருக்கு. ட்ரெய்லர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது ஒரு கிரைம் த்ரில்லர். தமிழில் இந்த படம் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். லெக் பீஸ் மூவியோட ஸ்னேக் பீக் இப்போ வந்திருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மூவி வர ஃப்ரைடே தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. நம்ம விஜய் சேதுபதியோடைய நெக்ஸ்ட் மூவி தான் ட்ரெயின். மிஸ்கின் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. ஸ்ருதி ஹாசன் ஃபீமேல் லீடர் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் இருந்து நாசருடைய பர்த்டே ஸ்பெஷல் போஸ்டர் வந்திருக்கு. மூவி ரொம்ப சீக்கிரமாகவே தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது.